காரணத்திற்காக தன்னுடைய நிலத்தில் இருந்து இந்திய மாநிலங்களுக்கு சென்று அங்கு சிறைகளில் அடைக்கப்பட்டு 4 சுவர்களுக்குள் மடிந்து போதல் என்பது காலத்தினுடைய பெருந்துயர். அது ஈழத்தமிழனுக்கென்றே எழுதப்பட்ட விதி போலும். புவியியல் ரீதியாக இந்திய துணைக்கண்டத்தின் நிலத்தினிவில் இலங்கை அமைந்திருந்தாலும் புவிச்சரிதவியல் தொடர்புகளை கொண்ட தொப்புள் கொடிகள் நாங்கள் என்று சொல்லிக் கொண்டாலும் அரசியலும் சட்டமும் வெவ்வேறு என்பதுதான் நிதர்சனம். தமிழகத்தின் சிறப்பு முகாமில் அடைத்து வைக்கப்பட்டிருந்த ஈழத்தமிழ் அகதி மரணமடைந்துள்ளார் என்கிற செய்தி வெளிவந்திருக்கிறது. இன்னும் ஒரு புறம் சிறப்பு முகாமில் அடைக்கப்பட்டிருந்த சாந்தன் என்பவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் சென்னை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஆட்சிகள் மாறுகிற போதும் அசையாமல் இருக்கிற சிறப்பு முகாம்கள் அடிக்கடி பேசு பொருளாக மாறுவது இந்த கொடுங்காலத்தின் துயர் என்றுதான் குறிப்பிட வேண்டும். 74 வயதுடைய கிருஷ்ணமூர்த்தி தீவிரவாதியாக சித்தரிக்கப்பட்டு சிறப்பு முகாமில் அடைக்கப்பட்டு அங்கு மரணம் அடைந்திருக்கிறார். வெளிநாடு ஒன்றுக்கு செல்வதற்காக இந்திய கடவுச்சீட்டை பெற முயன்றார் என்கிற குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு பின்னர் நீதிமன்றம் அவரை ஜாமீனில் விடுதலை செய்த பின்னரும் தமிழக அரசு சிறப்பு முகாமில் அவரை அடைத்து வைத்திருந்திருக்கிறது. சுமார் 4 வருடங்களாக சிறப்பு முகாமில் அடைத்து வைக்கப்பட்டிருந்த அவர் இதய நோயாளி எனவும் உரிய சிகிச்சைகள் வழங்கப்படவில்லை எனவும் அறிய முடிகிறது. குறிப்பாக தன்னை மருத்துவமனைக்கு அனுப்புமாறு அவர் பல தடவைகள் கேட்டிருந்தும் அனுப்பப்படவில்லை. இறுதியாக தனது மருந்துகள் முடிந்துவிட்டன, அதையாவது வாங்கி தாருங்கள் என்று மன்றாடியும் ஆவண செய்யப்படவில்லை என்பது காலத்தின் பெருந்துயர், மனித நேயத்தின் இழிநிலை. இந்த அநியாய சாவுகளுக்கு எல்லாம் யார் பொறுப்பு? இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அயலவர் குறித்த மிக மோசமான சட்டங்கள் நடைமுறையில் இருக்கின்றன. அகதிகள் நிலை குறித்த பன்னாட்டு உடன்படிக்கை 1951 மற்றும் நெறிமுறைகள் 1968 ஆகிய இரண்டிலும் இந்தியா இதுவரை கையொப்பம் இடவில்லை. அகதிகளுக்கான தெளிவான சட்ட வரையறைகள் மற்றும் புகலிட சட்டங்கள் எதுவும் அங்கு இயற்றப்படவில்லை. எனவே இதனை அடிப்படையாக வைத்து ஈழத்தமிழ் மக்களை குற்றப் பரம்பரையைப் போல இந்தியா நடாத்தி வருகிறது என்பதே நிதர்சனமான உண்மை. அண்மையில் 2019 ஆண்டில் இயற்றப்பட்ட இந்திய குடியுரிமை திருத்த சட்டத்தின் பிரகாரம் ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் போன்ற நாடுகளில் இருந்து புலம்பெயர்ந்து வருகிற இந்துக்கள், பாசிகள், சீக்கியர்கள், கிறிஸ்தவர்கள் ஆகியோர்களுக்கெல்லாம் குடியுரிமை வழங்க வேண்டும் என்று சொல்லுகிற குடியுரிமை திருத்த சட்டமானது 1983 ஆண்டின் இனக்கலவரம் தொடக்கம் பல்வேறு காலப்பகுதிகளில் இலங்கையில் இருந்து குடிபெயர்ந்து சுமார் 30 வருடங்களுக்கு மேலாக தமிழ்நாட்டில் வசித்து வருகிற ஈழத்தமிழ் மக்கள் தொடர்பில் எதுவித முடிவுகளையும் எடுக்கவில்லை என்பது வேதனை. இந்தியாவில் இருக்கிற 8 கோடி தமிழ் மக்களும் அங்கிருக்கிற இயக்கங்களும் தமது ஆதரவு நிலைப்பாடுகளை தமிழ் பேசும் ஈழத்தமிழர்களுக்கு கொடுத்தாலும் இந்திய அரசியல் சட்ட நிலைப்பாடுகளின் பிரகாரம் ஈழத்தமிழ் மக்களின் கண்ணீர் கதைகளே எஞ்சி நிற்கின்றன என்பதுதான் உண்மையான நிலைப்பாடு. அயல்நாட்டவர் சட்டம் என்கிற ஒரு சட்டமூலம் இந்தியாவில் நடைமுறையில் இருக்கிறது. குறித்த அயல்நாட்டவர் சட்டம் பிரிவு 3(2)(e) பிரகாரம் சிறப்பு முகாம்களில் அடைக்கப்படுகிற நடைமுறை அங்கு பின்பற்றப்பட்டு வருகிறது. இச்சட்டத்தின் மூலமாக அயல்நாட்டவர்கள், குறிப்பாக ஈழத்தமிழ் மக்கள் பலர் சிறப்பு முகாம்களில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நடைமுறையானது 1990களில் இருந்து வழக்கத்தில் இருந்து வருகிறது. இந்திய பிரதமர் ராஜீவ்காந்தி கொலை வழக்கிற்கு முன்பாகவே இச்சட்ட இயக்க நிலை அங்கு காணப்பட்டிருக்கிறது. குறிப்பாக 1990களில் பத்மநாபா படுகொலை சம்பவத்தின் பின்னர் படுகொலை தொடர்பான விடயங்கள் தமிழ்நாட்டில் அதிக பேசுபொருளாகியது. இதன் பின்னணியில்தான் சிறப்பு முகாம்கள் உருவாக்கப்பட்டன. அப்போது அங்கிருந்த ஈழத்தமிழர்கள் இரண்டாக வகுக்கப்பட்டு போராளிகளை சிறப்பு முகாம்களிலும் ஈழத்தமிழ் அகதிகளை முகாம்களிலும் அடைத்து வைக்கும் நடைமுறைகளை அப்போது ஆட்சியில் இருந்த திராவிட முன்னேற்றக் கழகமே உருவாக்கியது. அப்போது
வேலூர் கோட்டையில் முதலாவது சிறப்பு முகாம் உருவாக்கப்பட்டு பல நூற்றுக்கணக்கான ஈழத்தமிழ் இளைஞர்கள் சிறப்பு முகாம்களில் அடைக்கப்பட்டார்கள். இது மக்களிடத்திலே குழப்பங்களை விளைவித்தது. போராளிகள் என்கிற போர்வையில் அப்பாவி ஈழத்தமிழர்களையும் சிறையில் அடைக்கிறீர்கள் என்று தமிழகத்தில் பல போராட்டங்கள் நடைபெற்றன. 1990 திருச்சி கோட்டையினுள் நடைபெற்ற எதிர்ப்பு போராட்டத்தின் போது தேவாரம் போன்ற காவல்துறை அதிகாரிகள் துப்பாக்கிச்சூடு நடாத்தியதில் ஒரு ஈழத்தமிழர் படுகொலை செய்யப்பட்டு நூற்றுக்கணக்கானோர் தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் சிறை வைக்கப்பட்டார்கள். அப்போது எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஜெயலலிதா அம்மையார், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஈழத்தமிழர்கள் யாரையும் இப்படி சிறப்பு முகாமில் அடைக்க மாட்டோம், துன்புறுத்த மாட்டோம் என்று கூறிவிட்டு ஆட்சிக்கு வந்த பின்னர் செங்கல்பட்டிலும் வேலூரிலும் சிறப்பு முகாம்களை ஆரம்பித்தார். தொடர்ந்து தமிழகம் முழுவதும், அதாவது பூந்தமல்லி, துறையூர், திருவையாறு, பழனி, செய்யாறு என்று பல்வேறு இடங்களில் சிறப்பு முகாம்கள் ஆரம்பிக்கப்பட்டன. முகாம்கள் சிறைச்சாலைகளினுள் அமைக்கப்படக்கூடாது என்பது பன்னாட்டு விதி. ஆனால் திருச்சியில் அமைக்கப்பட்டிருக்கிற சிறப்பு முகாம் திருச்சி மத்திய சிறை வளாகத்தில் இருந்த பெண்கள் சிறைச்சாலையொன்றை மாற்றியமைத்து சிறப்பு முகாமாக வடிவமைத்து மின்கோபுரங்கள், மின்வேலிகள் ஆகியவை அமைக்கப்பட்டு சுமார் 200க்கும் மேற்பட்ட காவலர்களின் கண்காணிப்பின் கீழ் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அயல்நாட்டவர்களுடைய நடமாட்டத்தை தடுப்பது, சில பொருட்களின் பாவனைகளை மட்டுப்படுத்துவது, ஒரு இடத்திலிருந்து இன்னுமொரு இடத்திற்கு நகருவதை மட்டுப்படுத்துவது ஆகியவை அயல்நாட்டவர் சட்டம் பிரிவு 3(2)ஈயினூடாக இடமளிக்கப்பட்ட விடயங்களாகும். எனவே போராளிகளை அடையாளப்படுத்துவதற்காகவே இந்த சிறப்பு முகாம்களை உருவாக்கி வைத்திருக்கிறோம் என்று கூறிக்கொண்டு சட்டத்தில் இடமளிக்கப்பட்டுள்ள விடயங்களை சாதகமாக்கி இன்று வரை இச்சிறப்பு முகாம்கள் மாநில அரசால் இயக்கப்பட்டு வருகின்றன. குறித்த சட்டமானது இந்திய ஒன்றிய அரசிற்கு உட்பட்டதாக இருக்கிற போதும் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதோ அல்லது தவிர்ப்பதோ முற்றுமுழுதாக மாநில அரசினுடைய அதிகாரத்துக்கு உட்பட்ட விடயமாக காணப்படுகிறது. அந்த வகையில் 1991 ராஜீவ்காந்தி படுகொலைக்கு பின்னரும் கூட கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டு தண்டிக்கப்பட்டு கிட்டத்தட்ட 26 பேருக்கு தூக்கு தண்டனை வழங்கப்பட்ட பின்னர் உச்சநீதிமன்றத்தின் தலையீட்டின் காரணமாக அதில் 19 பேர் விடுவிக்கப்பட்டனர். குறித்த 19 பேரில் ஒரு சிலர் இதேபோன்று செங்கல்பட்டு சிறப்பு முகாமில் அடைக்கப்பட்டு பின்னர் விடுவிக்கப்பட்டு தாம் விரும்பிய நாடுகளுக்கு செல்லுவதற்கு அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதேபோன்று 2022 விடுவிக்கப்பட்ட முருகன், சாந்தன், ரொபர்ட், ஜெயக்குமார் ஆகியோர் திருச்சி சிறப்பு முகாமில் தடுத்து வைக்கப்பட்ட சம்பவம் நாம் எல்லோரும் அறிந்த விடயம். ஆனால் 32 ஆண்டுகளாக சிறையிலிருந்து தண்டனை அனுபவித்த பின்னர் விடுவிக்கப்பட்டாலும் சிறப்பு முகாம் என்கிற பெயரிலே மீளவும் 4 சுவர்களுக்குள் அடைத்து வைத்து வேதனை அளிப்பதென்பது கொடுமையான விடயம். இந்திய அயல்நாட்டவர் சட்டம் பிரிவு 3(2) படி சிறப்பு முகாமில் அடைக்கப்பட்டு விடுவிக்கப்படுகிற போது குறித்த நபர் தனது குடியுரிமையுடைய தாய்நாட்டிற்கே திரும்பிச் செல்ல வேண்டும். ஆனால் இவ்வாறு அழுத்தம் கொடுக்கப்படுகிற நபர் ஒருவர் தனது தாய்நாட்டில் உயிர் அச்சுறுத்தல் ஏற்படலாம், அங்கு புதிய வழக்குகள் தொடுக்கப்படலாம் என்று கருதுகிற பட்சத்தில் பன்னாட்டு சட்டத்தின் பிரகாரம் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து வலிந்து தாய்நாட்டிற்கு அனுப்பப்படுவதை ஒத்திவைக்கலாம். அல்லது குறித்த நபரின் இரத்த உறவுகள் வேறு நாடுகளுக்கு அழைப்பதற்கான சட்ட ரீதியான முயற்சிகளை மேற்கொள்ள முடியும். இந்த பின்னணியில் தாய்நாட்டிற்கு திரும்பிச் செல்லுவதற்கு சம்மதத்தை தெரிவித்த பின்னரும் கூட பல ஈழத்தமிழர்கள் இவ்வாறு சிறப்பு முகாம்களில் கால வரையறையின்றி அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் இங்கு கருத்தில் கொள்ள வேண்டிய விடயமாக இருக்கிறது. தண்டனைக்கு பின்னான நிவாரணம் என்பதே இன்றைய தேவையாகும். எந்த நாட்டிலும் சட்டத்தினுடைய நோக்கம் குற்றமிழைத்த நபரை சீர்திருத்தி மறுவாழ்வு கொடுப்பதே ஆகும். ஆகவே இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி தண்டிக்கப்பட்டு முன் விடுதலை செய்யப்பட்டவர்களை விடுவிப்பதே முறையானது. தேர்தல் காலங்களில் ஈழத்தமிழர் பிரச்சனைகள் முன்வைக்கப்படுவதும் பேசப்படுவதும் வாடிக்கையாகி போகாமல் செயலூக்கம் கொடுக்கப்படுவதும் அவசியமாகிறது. ஈழத்தமிழ் மக்களின் பிரச்சனைகளை சட்ட சிக்கலாக பார்க்காமல் உணர்வுகளின் வழியும் பார்க்க விளைகிற போதே
மாற்றங்கள் நிகழும். இந்த இடத்திலே இலங்கையில் உள்ள அரசியல் தலைவர்கள் இச்சிறப்பு முகாம்களில் அடைத்து வைக்கப்பட்டுள்ளவர்கள் தொடர்பாக கரிசனை எடுத்து உரிய வழிமுறைகளை பின்பற்றி விடுவிப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். குறிப்பாக இலங்கை வெளிவிவகார அமைச்சு இந்தியாவிற்கான இலங்கை தூதரகம் ஊடாக பயணத்திற்கான ஆவண கையளிப்புகளை செய்து இந்திய உள்துறை செயலகத்தின் உதவியோடு இச்சிறப்பு முகாம்களில் அடைக்கப்பட்டுள்ளவர்களை விடுவிப்பதற்கான முயற்சிகளை விரைந்து செயற்படுத்துவதே பொருத்தமானது.